Welcome to my channel Learn by Watching. Jolly phonics ஓட ஃபைனல் சவுண்டுக்கு இன்றைக்கி நம்ம வந்துட்டோம். The last sound இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். 42nd sound. இந்த 42 sounds தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளால் எல்லா வேர்ட்ஸையுமே படிக்க முடியும். Complete the following. What is this? Sheep. So how to spell the word sheep? சொல்லுங்க. Sheep. The sheep is white. Super. What is this? It is a teeth. Sound சொல்லலாமே. Try by yourself. Sound சொல்லுங்க. Answer சொல்லுங்க. Eat. Teeth. Very good. கரெக்டாக சொல்லியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அதுக்கு நம்மளோட ரீகாலிங் செஷன். ஆல் த 41 சவுண்ட்ஸையும் இன்றைக்கி நம்ம ரீகால் பண்ண போகிறோம். எனக்கு முன்னாடி வேகமாக சொல்லுங்கள். நான் சொல்கிறதுக்கும் முன்னாடி உங்கள் சவுண்டு வரணும். ஸ், ஆ, ட, ஈ. அடுத்த சவுண்டு ப, ந, க, A, next sound M, D, O, L, F, B, A, J, O, I, E, O. அடுத்த சவுண்டு Z, W. நெக்ஸ்ட்டு இங்க. அடுத்த சவுண்டு V, U, ஊ, ய, X, Ch, ஷ, த, த, குவ, ஆவ், ஆய், யூ, ஓகே, சூப்பராக சொல்லிட்டோம். இன்றைக்கி நம்ம த லாஸ்ட் சவுண்ட் என்னன்னு பார்க்க போகிறோம். திஸ் இஸ் த சவுண்ட். ஆ, ஆ, ஆர். ஆர். ஜஸ்ட் அந்த வாயை மட்டும் திறந்தால் போதும். அதுலேருந்து ஆர்ன்ற சவுண்டு வரணும். ஓகே, அந்த லைனை டச் பண்ணி அந்த ஸ்ட்ரோக்கை அழகாக அந்த 2 லைன்ஸ்குள்ளே தான் இந்த 2 ஆல்ஃபபெட்டும் வரும். ஓகே, லெட்ஸ் see the blending now. Let's have the blending. Art, art, art. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Art, art. கார், கார். கார்னு அழுத்தி சொல்ல மாட்டோம். ஆர், கார். Where's your car? அப்படின்னு கேட்குறாங்க. டார்க், டார்க், டார்க். Try the next example. Farm. திருப்பி சொல்லலாம். Farm. Next example. Park, park. Let's go to the park. Park, park. Art, oon, cartoon. நீங்கள் ட்ரை பண்ணுங்க. Cartoon, cartoon. Super. இப்போ question time. You have to blend the word. Ch, a, m. கண்டுபிடிச்சிட்டிங்களா? Charm, charm. Try the next example. Arch, arch. March. What month? March.
Okay, you have to spell this word. What picture is given there? அந்த என்ன picture? Star. Spell பண்ணுங்க. S T R. Star. Super. ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க. The last sound R. So the sound R. R. Okay. நம்ம 42 soundsையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். உங்களோட ஒர்க் டெய்லியும் இந்த 42 சவுண்ட்ஸை ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிறைய எக்ஸாம்பிள்ஸ் உங்கள் புக்ஸை ரெஃபர் பண்ணி படிங்க. நாளையிலேருந்து நம்ம நியூ டாபிக் ட்ரிக்கி வேர்ட்ஸ், ஏன்னா அதையும் கற்றுக்கிட்டாதான் நம்ம ஃபோனிக்ஸை ஃபுல்லாக முடிக்க முடியும். ஸோ ட்ரிக்கி வேர்ட்ஸை நாளையிலேருந்து நம்ம என்னன்னு பார்க்க போகிறோம், அப்படின்னா என்னன்றதை நாளைக்கு கிளாஸில் நம்ம பார்க்கலாம். ஓகே, தேங்க்யூ.